Dear brothers and sisters, ஒரு நிமிடம் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் ஒரு வசனத்தை நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன். பாருங்க, இன்னைக்கு அநேகர் ஐயோ என் கூட அவங்க இல்லையே இவங்க இல்லையேன்னு சொல்லி வருத்தப்பட்டு கொண்டு இருக்கிறாங்க. ஒருவேளை என்கிட்ட என்னோடு கூட என் மகள் இல்லையே, என்னோடு கூட என் மகன் இல்லையே, என்னோடு கூட என் பேரப்பசங்க இல்லையே, என்னோடு கூட எங்க அம்மா இல்லையே, என்னோடு கூட எங்க அப்பா இல்லையே, என்னோடு கூட என்னுடைய கணவர் இல்லையே, என் பிள்ளைகள் இல்லையே, நான் தன்னந்தனியராக இருக்கிறேனே, எனக்கு ஆறுதல் சொல்லவோ தேர்தல் சொல்லவோ சகாயம் செய்யவோ எனக்கு யாரும் இல்லையே, ஒத்தாசைக்கு யாரும் இல்லையே என்று ஒருவேளை நீங்கள் கலங்கி துக்கப்பட்டு கண்ணீர் விட்டு துவண்டு போயிருக்கலாம். நான் ஒரு வசனத்தை உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். என்னுடைய ஆண்டவராகிய உங்களுடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் இருந்து பரத்திற்கு செல்வதற்கு முன்பதாக ஒரு அருமையான ஒரு வாக்குத்தத்தத்தின் வசனத்தை, ஒரு உறுதியின் வசனத்தை உங்களுக்கும் எனக்கும் சொல்லி இருக்கிறார். மத்தேயு எழுதின சுவிசேஷம் கடைசி அதிகாரத்திலே அந்த வசனத்தை நீங்கள் வாசிக்கலாம். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சதா காலங்களிலும் நான் உங்களோடு இருக்கிறேன், நான் உங்களோடு இருக்கிறேன். ஒருவேளை உங்க அம்மா உங்களோடு இல்லாம இருக்கலாம், அப்பா இல்லாம இருக்கலாம், பிள்ளைகள் இல்லாம இருக்கலாம், கணவர் இல்லாம இருக்கலாம், மனைவி இல்லாம இருக்கலாம், ஐயா உங்களுக்கு உண்டான யாதொன்றும் உங்களிடத்தில் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்களோடு இருக்கிறேன், நீங்கள் கலங்காதீங்க, திகையாதீங்க அப்படின்னு ஆண்டவர் சொல்லுகிறார். எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கும் பொழுது வேற என்னங்க நம்மளுக்கு வேணும்? நம்முடைய தாயாக, தகப்பனாக, பிள்ளையாக, நம்மளுக்கு வேண்டிய உறவாக ஆண்டவர் நம்மோடு கூட இருந்து நமக்கு ஆறுதலின் தெய்வமாக, தேர்தலின் தெய்வமாக, ஒத்தாசையின் தெய்வமாக, நமக்கு வேண்டியதை கொடுக்கக்கூடிய நல்ல தெய்வமாக அவர் நம்மோடு கூட இருக்கிறார். இந்த சிந்தனையிலே நான் தனியா இல்ல, என் கூட ஆண்டவர் இருக்கிறார் என்கின்ற அந்த சிந்தனையிலே நீங்கள் இயேசு கிறிஸ்துவிற்குள்ளாக பலப்பட்டு கிறிஸ்துவிற்கு சந்தோஷமாய் ஜீவிக்க தேவன் உங்களுக்கு கிருபை செய்வாராக. இயேசு கிறிஸ்துவே மெய்யான தெய்வமும் நித்திய ஜீவனுமாக இருக்கிறார். ஆமென்.